அன்பான நேயர்களுக்கு சுதாகரின் வணக்கம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் இருந்து MarQ செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 7 kg இது வாங்கி ஒரு 10 days இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வாஷிங் டைம், ஏன்னா நம்ம இது அன்றைக்கே போடணும்னு நினச்சோம், இருந்தாலும் ஒரு 10 days ஆகிடுச்சு. இது வாஷிங் டைம் வைக்கிறதுக்காக மொத்தம் 15 minutes வரைக்கும் நீங்கள் வாஷிங் டைம் இன்க்ரீஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு இது கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வாஷ் செலக்டர் நார்மலு. இது பார்த்தா ஜென்டில்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம எம்ப்ராய்டு போட்டு கல் வச்ச புடவைங்க, எம்ப்ராய்டு டைப்பில் நூல் நிறையா இது பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அந்தமாரி இதுக்கெலாம் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஜென்டிலில் போட்டு அதில் வாஷ் பண்ணணும். நார்மல் நம்ம வீட்டில் எப்பயும் நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸஸ், ஃபேண்ட்டு, ஷர்ட்டு, புடவை மற்ற மாதிரி இது போடுறதுக்கு நீங்கள் நார்மலாக இருக்கிறது நார்மலில் யூஸ் பண்ணிக்கலாம். இது துவைச்சதுக்கப்புறம் ட்ரைன் பண்ணுறதுக்கு, தண்ணியை வெளியேற்றுறதுக்கு இது பார்த்திங்கன்னா ஸ்பின்னர். இதில் பார்த்திங்கன்னா 2 டோர் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ துணி போட்டு வச்சுருக்கேன். இது துவைக்கிறது. இது தண்ணியை நம்ம இது மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு இதில் பவுட்ரு போட்டு ஒரு 1/2 hourக்கு முன்னாடியே ஊற வச்சுருவேன். இது துவைச்சதுக்கப்புறம் இந்தாண்ட பக்கம் பார்த்திங்கன்னா இது ஸ்பின்னர். அதில் துவைச்சி முடித்ததுக்கப்புறம் ட்ரைன் பண்ணிவிட்டு அதில் இருக்க துணியை இதில் தூக்கி போட்டு நம்ம ஸ்பின் பண்ணிவிட்டு எடுத்துக்க போகிறோம். இந்த ஸ்பின் பண்ணுற இதுக்காக இங்கே பார்த்திங்கன்னா ஸ்பின்னிங்க்கு டைமர் கொடுத்துருப்பாங்க. இது 5 minutes வரைக்கும் உங்களுக்கு ஸ்பின்னிங் டைம். உள்ளே நமக்கு எவ்வளோ நாய் சுற்றி அதனுடைய தண்ணியை பிழிஞ்சு எடுக்கணுன்றதுக்காக டைமர், 5 minutes டைமர். அதேமாதிரி பார்த்திங்கன்னா இதில் நம்ம துணி துவைக்கிறதுக்கு நமக்கு இந்த சைடில் ஒரு தண்ணி நான் இங்கே டேப்லேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி திறந்தால், நம்ம டேப்பில் தண்ணி திறந்தோம்னா, இப்போ நான் தண்ணி திறக்கிறேன், அதில் பார்த்திங்கன்னா தண்ணி உங்களை ஃபில் பண்ணிக்கிறதுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு தண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இப்போதைக்கு நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் தண்ணி பிடிச்சி நான் ஊற வச்சுருக்கேன். இது அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடில் நீங்கள் ஸ்பின் பண்ணும்போது கூட நீங்கள் அதில் ஒரு 2 முறை துவைச்சிட்டு 3ஆவது முறை இதில் போட்டு நீங்கள் ஸ்பின் பண்ணும்போதே நீங்கள் இதில் அந்த சைடில் வச்சுருந்த வாட்டர் இதை நீங்கள் இதில் போட்டுட்டு இதில் பண்ணலாம். ஆனால் நான் இதில் பண்ணுறதில்ல. 3 முறை அதுலேயே நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு இதில் மட்டும் ஸ்பின் மட்டும் பண்ணுறேன். அந்த மாதிரி இந்த நான் நிறைய இடத்துல விசாரித்தேன். நிறையா கம்பெனிஸ் ஒவ்வொரு இதாக போய் ஏறி நிறையா கம்பெனி வாஷிங் மிஷின்ஸ் போய் பார்த்தேன். ஏற்கனவே நான் ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் டாப் லோடிங் மிஷின் ஒன்று வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செரிச்சு போய் நிறைய ப்ராப்ளம். அதனால் நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அது சரி, இந்த முறை நம்ம அது வீணாக போயிடுச்சு. அது ஒரு 4000 என்னமோ கேட்டாங்க அதை சர்வீஸ் பண்ணேன். ஸோ அது செய்கிறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பிளாஸ்டிக் அப்படி சொல்லியிருந்தாங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் 5 star ரேட்டிங்கு, கரண்ட் கன்சப்ஷன் நமக்கு யூனிட்ஸ் கம்மியாக போகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா MarQ இது ஃப்ளிப்கார்ட்டினுடைய ஓன் ப்ராடக்ட்டு. 5 years வாரண்ட்டி மோட்டருக்கு 5 years வாரண்ட்டி கொடுத்துருக்காங்க. நல்ல பவர்ஃபுல் மோட்டார் அப்படி சொல்லியிருக்காங்க. இது நம்ம 5 star ரேட்டிங்கினுடைய இதில் பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா நான் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த கீழே ஸ்பின்னிங்கினுடைய இது பார்த்திங்கன்னா மொத்தம் 6 fins கொடுத்துருக்காங்க. அந்த பல்சர் நம்ம ட்விஸ்டப் பண்ணோம் இல்லைங்களா, அது கொடுத்துருக்காங்க. மோட்டர்னுடைய ஆர்பிஎம் 1350 RPM அந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இதனுடைய ஃபுல் டீட்டெயில். மிஷின் பார்க்குறதுக்கு ஸ்மார்ட்டாக இருக்குது. இது வரைக்கும் நான் இப்போ யூஸ் பண்ண ஒரு 10 daysல எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம மிஷின் ஆன் பண்ணுவோம். நம்ம எவ்வளோ டைமிங் வைக்கணும் அப்படின்றத பொறுத்து டைமிங் இன்க்ரீஸ் பண்ணுறோம். நான் ஒரு 12 வைக்கிறேன். இப்போ நான் டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
பாருங்கள், நான் இதை ஊற வச்சு ஒரு 1 hour இருக்கும். நான் இதில் ஊற வச்சாச்சு. பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஸ்பின் பண்ணுது பாருங்கள். லெஃப்ட் அண்ட் ரைட் 2 சைடும் ஸ்பின் பண்ணி அருமையாக ஒர்க் பண்ணி இந்த 10 days நான் பார்த்துருக்கேன். அற்புதமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கப்புறமும் நான் வந்து இன்னொரு 6 months கழித்து திருப்பி ஒரு வீடியோ போடுறேன் இந்த மிஷின் எப்படி இருக்குதுன்றதுக்கு. ஆனால் இப்போதைய அருமையாக இருக்குது. அந்த மிஷினை கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஓகே. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படின்றது விட எனக்கு தெரிஞ்சு செமி ஆட்டோமேட்டிக்கே ஓகே. ஓகே, இப்போ இது துவைச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் எப்படி ட்ரைன் பண்ணுறதுன்றதை காட்டுறேன். டைமர் வந்து நம்ம 12ல் வச்சோம், ஸ்பின் ஆகி இப்போ இது ஆஃப் பண்ணுற ஸ்டேஜ் வந்துருச்சு. பாருங்கள், டைமர் வந்து ஆஃப் பண்ணிடுச்சு, ஆஃபுக்கு வந்துடுச்சு. ஆஃபுக்கு வந்ததுனால இப்போ ஸ்பின் பண்ணுறது நிறுத்திடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ட்ரைன் பண்ணணும். இப்போ இதை எப்படி ட்ரைன் பண்ணுறதுன்னா அதை பாருங்கள், இதில் ட்ரைன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இப்போ இந்த நார்மல் பொசிஷனில் இருந்து இதை நம்ம இப்படி திருப்பிட்டோம்னா இதில் இருக்க தண்ணி வந்து வடிய ஆரம்பிச்சிடும். தண்ணியினுடைய லெவல் அப்படியே குறையுது பாருங்கள். தண்ணி வடியுது, தண்ணி ஃபுல்லாக ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ நான் இதை வந்து இன்னொரு டைம் இதில் தண்ணி திறந்து விட்டு நான் ஒரு மொத்தம் 3 times. ஃபஸ்ட் டைம் வந்து 12ல் வைப்பேன், அடுத்தது 9, அடுத்தது 6ல் வச்சு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஸ்பின்னரில் போடுவேன். நீங்கள் வந்து ஒன்ஸ் உங்களுக்கு ஒரு டைம் போட்டால் ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டைம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே தூக்கி நீங்கள் ஸ்பின்னரில் போட்டு யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் 3 times போடுவேன். நான் 3 times போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து இதை செகண்ட் டைமுக்காக அப்படின்னா தண்ணி திறந்துட்டேன். தண்ணி ரொம்பினதுக்கப்புறம் நான் இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வச்சோமோ அதேமாரி தான் 9ல் வைப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி ட்ரைன் பண்ணிவிட்டு திருப்பி நான் அதை வந்து 6ல் வச்சு ஒரு 3 முறை வாஷ் பண்ணுவேன். 3 முறை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரைன் பண்ணிவிட்டு தான் நான் ஸ்பின்னரில் போடுவேன். நான் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைன் பண்ணோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு இது ட்ரைனில் வச்சுருந்தோம் இல்லைங்களா. நீங்கள் தண்ணி திறக்க போகிறீங்கன்னா இதை வந்து ட்ரைன்லேருந்து நார்மல் மோடுக்கு, இல்லைனா நீங்கள் எதில் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ ஜென்டிலில் போட்டிருந்தீங்கன்னா ஜென்டிலுக்கு, இல்லைனா நார்மலில் போட்டிருந்தா நார்மலுக்கு மாற்றணும். அப்படி மாற்றினீங்கன்னா தான் தண்ணி உள்ள வந்து ஸ்டோர் ஆகும், இல்லைனா வெளியே போயிட்டே இருக்கும், ட்ரைன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை மறந்துட போகிறீங்க. இதை நானும் உங்களுக்கு சொல்லலை. ஸோ ட்ரைன்லேருந்து நார்மலுக்கு மாற்றிடணும். இப்போ நான் 3 முறைக்கு இதில் போட்டு துவைச்சிட்டேன். நான் முன்ன சொன்ன மாதிரியே நான் 3 முறை இதில் தண்ணி விட்டு முறை நம்ம வந்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் தண்ணியிலே வந்து பவுட்ரு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு ட்ரைன் பண்ணிவிடுவேன். திருப்பி வெறும் தண்ணியில் இதை வந்து 2 times உங்களுக்கு வந்து அலசுகிற மாதிரின்னு கணக்குன்னு வச்சிங்களேன். இதுலேயே அலசிடுவேன். இதில் இருக்க ஒவ்வொரு துணியாக எடுத்து நம்ம உதறி நம்ம இதில் வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ துணியை பார்த்திங்களா, நான் எல்லாத்தையுமே உதறி இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ இதை வந்து என்ன பண்ணோன்னா லைட்டாக அப்படி வந்து உள்ளே வந்து ஒரு துணிக்கும் ஒரு துணி நிறையா கேப் இருந்துச்சுன்னா சுத்தம் போது வந்து அதை இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக டப்புன்னு சைடில் அடிக்கும். அதுக்கு பதிலாக கொஞ்சம் அப்படி அழுத்திக்கிங்க, லைட்டாக அப்படி அழுத்திட்டு, ரொம்ப அழுத்தக்கூடாது, சும்மா ஒரு ஜென்டலாக அழுத்திட்டு இப்போ இது கூடிய இந்த மாதிரி துணி வந்து மேலே எகிரி இதாகாமல் இருக்கிறதுக்கு கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம உள்ளே போட்டு இதை லைட்டாக அப்படி ஒரு ப்ரெஸ், இதை கொஞ்சம் டைட் பண்ணி விடணும். அப்படி டைட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த டோரை க்ளோஸ் பண்ணிக்கணும். டோரை க்ளோஸ் பண்ணால் தான் ஸ்பின் ஆன் ஆகும். இப்போ நம்ம இந்த ஸ்பின்னரில் வந்து டைம் அப்படின்னா நான் ஒரு 5ல் வைக்கிறேன். இப்போ ஸ்பின் வந்து ஆன் ஆகிடுச்சு. ஓட்டம் தெரியும். இப்போ நான் இது வந்து டோர் ஓப்பன் பண்ணி காட்ட முடியாது. ஸோ ஒரு இதுக்காக ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணால் ஸ்பின் ஆஃப் ஆகிடும். ஸ்பின் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ நான் வந்து டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். டோரை க்ளோஸ் பண்ண உடனே ஸ்பின் ஆன் ஆகும்.
இப்போ இந்த 5 minutes டைமர் வந்து ரன்னிங்கில் இருக்குது. இந்த டைமர் வந்து ஆஃபுக்கு வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இது வந்து கட் ஆகிடும். உங்களுக்கு எவ்வளோ நாள் நீங்கள் கம்மியாக துணி போடுற மாதிரி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து 3 minutes 2 minutes அதுன்றது நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். ஆனால் துணியை நீங்கள் எடுத்து உதறி நல்லா போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போதே கூட லைட்டாக ப்ரெஸ் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து அடிக்காது. டப்புன்னு சவுண்டு வரும். ஏன்னா அது நீங்கள் சரியான முறையில் போடலன்னா அது போய் அது ஒரு டைரெக்ஷனில் அது ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிறதுக்காக அது முன்ன பின்ன எப்படி சொல்லுவாங்க, கால் குடம் அரை குடம் தழும்போம்ல அந்த மாதிரி தழும்போம். அதுக்காக நீங்கள் போட்டுட்டு அழுத்திட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இது போட்ட பார்த்தீங்களா அதை போட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி. சரி, ஓகே. இது வந்து ஸ்பின்னர் டைம் வந்து ஓடிட்டுருக்கு. இந்த 5 minutes ஆன உடனே உங்களுக்கு நான் துணி எடுத்து காட்டுறேன். ஸ்பின்னிங் டைம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் இப்படி ஹோல் இந்த இதில் கையை வச்சு இந்த சைட்லேருந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக அப்படி இது பண்ணி எடுத்திங்கன்னா தான் இது வரும். லெஃப்ட் சைடில் எடுத்துட்டேன். ஒரு நிமிஷம். இது பார்த்திங்கன்னா அப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். பாருங்கள், நம்ம வந்து பிரித்து தனித்தனியாக, அதாவது உதறி போட்டதுனால எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா உங்களுக்கு ஒவ்வொன்றும் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி உதறி போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். நல்லா அதாவது உங்களுக்கு இன்னும் ஈரம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இன்னொரு 2 or 3 minutes நீங்கள் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் போட்டது நல்லா அழகாக போட்டுருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஓகே நேயர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி MarQ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்னுடைய மிஷின். நல்லா அருமையாக ஒர்க் பண்ணுது, சூப்பராக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. இந்த ஒரு 10 days நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது. இது உங்களுக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு இருந்தேன், சொல்லிட்டேன். ஏன்னா மார்க்கெட்டில் 7 kg ப்ரைஸ் பார்த்திங்கன்னா அபோவ் 9,000 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. 9,000 அபோவ் தான் சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 7,500. நல்லா இருக்குது, நீங்கள் அருமையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிறோம் இல்லைங்களா, அந்த துவைக்கிற அந்த தண்ணியில் அந்த டஸ்ட்டு, நம்ம துணியினுடைய அந்த டஸ்ட்டு வருது பாருங்கள், அந்த டஸ்ட்டை வந்து கலெக்ட் பண்ணலாம். இது வழியாக பாருங்கள். இப்போ நான் இது பண்ணன்றதுனால உங்களுக்கு இதில் இருக்குது பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்டு இது வழியாக வந்து கீழே வந்து போவோம். அதேமாதிரி இதையும் வந்து எடுத்து அது உள்ளே இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்ளே இதை போடுற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்குது. இதை வந்து எனக்கு வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து இதை வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கும் வரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் சுதாகர். நன்றி, வணக்கம்.